நம்ம இப்போ வந்து சக்கரவள்ளி கிழங்குல ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ண போகிறோங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு 6 சக்கரவள்ளி கிழங்கு நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். எனக்கு சின்ன சைஸ் தாங்க கிடச்சிது. பெரிய சைஸாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். தோல் சீவியாச்சுங்க. இனி வந்து நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து உருளைக்கிழங்கு மாதிரி இது சாஃப்டாக இருக்காதுங்க, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு வேவிச்சு சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சில குழந்தைங்க வேவிச்சா சாப்பிட மாட்டாங்க. அதனால அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. அதாங்க கட் பண்ணியாச்சு. கட் பண்ண எல்லாத்தையும் இப்போ வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றி ஒரு அலாசி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா ஒரு குலுக்கிக்கலாம். நம்ம கழிஞ்சு எடுக்கும்போது தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிடணுங்க. நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக வரும். அவ்வளோதாங்க. இனி ஒரு பேனில் நம்ம எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கலாங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரையை போட்டு எடுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப செவக்க விடக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட நீங்கள் கட் பண்ணி வச்சுருந்த எல்லா ஸ்வீட் பொட்டேட்டோவையும் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஸ்வீட் பொட்டேட்டோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி. இது கூட நம்ம கொஞ்சமாக சால்ட்டும் பெப்பரும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் பெப்பர் ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், கம்மியாக ஆட் பண்ணாவே போதும். குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு நான் பெப்பர் அளவாக தாங்க ஆட் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான், ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி. இதே மாதிரி வீடியோஸ் நிறையா பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.